எப்பேற்பட்ட சளி, காய்ச்சல், இருமல், தும்மல், தலைவலியா இருந்தாலும் உடனடியா குணமாக இத குடிங்க. 10 நிமிஷத்துல எல்லாமே பறந்து போகும். இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோவை மிஸ் பண்ணாம பார்க்கலாம். இந்த கஷாயம் செய்ய தேவையான பொருட்கள்: தூதுவளை உடலுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க செய்யும், ஜீரண சக்தியை தூண்டும், இருமல், மூக்கில் நீர்வடிதல் ஆகியவற்றை போக்கும். துளசி காய்ச்சல், தொண்டைப்புண், தலைவலி, கண் பிரச்சனைகள், சளி, இருமலை போக்கும். சுக்கு வயிறு எரிச்சலை நீக்கும், இருமல், தலைவலியை குணப்படுத்தும். மிளகு மூக்கடைப்பு, சளி, இருமலை போக்கும், இரத்த கொதிப்பை குறைக்கும். திப்பிலி இருமல், வாயு தொல்லையை நீக்கும், பசியின்மையை குணமாக்கும். வெல்லம் சுவைக்காக தேவையான அளவு வெல்லத்தை எடுத்துக்கலாம். இவ்வளோதாங்க இந்த கஷாயம் செய்ய தேவையான பொருட்கள். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் 1 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். தண்ணி கொதிக்கிறதுக்குள்ள தூதுவளை மற்றும் துளசி இலைகளை நல்லா தண்ணி ஊற்றி சுத்தம் செஞ்சு வச்சுக்கலாம். சுக்கு, மிளகு, திப்பிலி இது 3ஐயும் நல்லா இடித்து பொடி பண்ணி வச்சுக்கலாம். தேவையான அளவுக்கு தூதுவளை இலைகளை சேர்த்துக்கலாம். துளசி இலைகள் தேவையான அளவுக்கு சேர்த்து நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். ஏற்கனவே பொடி பண்ணி வச்ச சுக்கு, மிளகு, திப்பிலி இது 3ம் 1 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு வெல்லம் இடித்து சேர்த்து நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். இந்த கஷாயம் நல்லா கொதிச்சதுக்கப்புறம் இறக்கி வடிகட்டி 1 டம்ளரில் ஊற்றிக்கலாம். இதோ இந்த அருமையான கஷாயம் தயார். அவ்வளோதாங்க. எப்பேற்பட்ட சளி, காய்ச்சல், இருமல், தும்மல், தலைவலியாக இருந்தாலும் இதை குடித்த 10 நிமிஷத்தில் நல்ல பலன் கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் பதிவுகளை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோவை மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.